தாத்தா கூட அன்னைக்கு கோயிலுக்கு போயிருந்தேன். அங்க சாமி கும்பிடும் போது தாத்தா என்கிட்ட உனக்கு சாமி எப்பவுமே முத்து மாமான்னு சொன்னிச்சு. இப்ப தாத்தா செத்து போச்சு. அழாதம்மா, உங்க தாத்தாவும் சாமி மாதிரிதான். இன்னொரு சாமியை பார்க்க அவர் போயிருக்காரு. என் தங்கச்சிக்கு 30 சவரன் நகை போடுறேன். கல்யாண மொத்த செலவையும் நானே ஏத்துக்கிறேன். என் தங்கச்சி கல்யாணம் 2 லட்சம் ரூபாய் பணம் தேவைப்படுது. அதனால என் வீட்டு பத்திரத்தை வச்சுக்கிட்டு கொடுக்கலாங்க. ஆனா வட்டி 6 ரூபாய் ஆகும். பரவாயில்லைங்களா? நான் பத்திரிகையில அடிச்சிட்டேன். இனி நீங்க பேசுறத நான் கேட்டுதான் ஆகணும். இந்தாங்க. கொஞ்சம் இருங்க, ஒரு நிமிஷம் வெளியே வாங்க. இல்லம்மா, கல்யாண செலவுக்கு வேற வழி எதுவுமே இல்லம்மா. நீங்க வாங்கல. எங்க அப்பா குடிக்காரரா இருந்ததுனால எங்க அம்மா சாவறதுக்கு முன்னாலேயே அவங்க நகையெல்லாம் பாட்டி கிட்ட கொடுத்து பத்திரப்படுத்தி வச்சிருந்தாங்க. அது ஒரு 20 சவரன் இருக்கு. என்ன நானே காப்பாத்திக்கிட்டாதான் உண்டுன்னு சொல்லி சிறுசுல இருந்தே அங்க இங்க வேலை பார்த்து சம்பாரிச்சு வச்சது ஒரு 15 சவரன் நகையும் 50,000 ரூபாய் பணமும் பேங்க்ல இருக்கு. அம்மாவோட பழைய நகைய புதுசு பண்ணி போட்டுப்போம். கல்யாண செலவுக்கு பேங்க்ல இருக்கிற பணத்தை எடுத்துப்போம். குடியிருக்கிற வீட்டை அடமானம் வைக்க வேண்டாம். அண்ணே, இதெல்லாம் நீங்க உங்களுக்குன்னு சேர்த்து வச்சது. அனாதையா நின்ன எனக்கு அண்ணி ஸ்தானத்தை கொடுத்தவனே கோடி கோடியா கொட்டி கொடுத்தாலும் உங்க அண்ணன் எனக்கு கட்ட போற மஞ்ச கயித்துக்கு அது ஈடாகுமா? இது நம்ம வீட்டு கல்யாணம். நீங்க நினைச்ச மாதிரியே உங்க தங்கச்சியோட கல்யாணம் சந்தோஷமா நடக்கணும். எடுத்துக்கங்க. தங்கச்சி பார்க்கும்போது அம்சமா இருக்குல்ல? ஆமா, உங்களை கூப்பிடுறாங்க. இந்த வர என்ன நாரதே? கல்யாண வீடு இருந்தா கண்ட வாட வரத்தான் செய்ய. இவெல்லாம் மல்லிகை பூ வச்சிருக்காது வாட தானே? ஆமா. என்ன நக்கிட்டு இருக்க? வளரி பஞ்சாமிரதம் நக்கிட்டு இருக்க. நீ கொஞ்சம் நக்கிறியா? ஐயோ, வேண்டாமா வேண்டாமா, நல்லா இருங்க மாப்பிள்ள. ஜாக்கிரதையா போங்க. வாங்க வாங்க வாங்க. அப்ப நான் போயிட்டு வரட்டுங்களா? என்னங்க நீங்க சாதாரண சொந்த பந்த மாதிரி கல்யாணம் முடிஞ்சவன சாயந்தரமே கிளம்புறீங்க? நீங்க எங்க சம்பந்தி தானே, இன்னொரு நாள் இருந்துட்டு போனா தப்பே இல்ல. இல்லங்க, கல்யாணம் முடிஞ்ச கையோட நானும் புறப்படுறதாங்க மரியாதை.